அஸ்ஸலாமுஅலைக்கும். இன்னைக்கு நம்ம ரொம்பவே சூப்பர் அண்ட் டெலிஷியஸான ஹைதராபாதி ரெட் சிக்கன் மசாலா எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது சப்பாத்தி, பூரி, பரோட்டா, ரைஸ், புலாவ் எல்லாத்துக்கூடயும் சூப்பரான காம்பினேஷன். வீடியோவை எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு 1/2 kg சிக்கன் எடுத்துருக்கேன். 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் பெப்பர், 1 டீஸ்பூன் சால்ட்டு. இது எல்லாத்தையும் இப்போ சிக்கனில் ஆட் பண்ணிடலாம். 1 கப் தயிர் எடுத்திருக்கேன். கிராமில் பார்த்தா 120 கிராம் தயிர் எடுத்திருக்கேன். இப்போது 1/4 கப் கொத்தமல்லி, அதை விட கம்மியாக புதினா, 3 பச்சை மிளகா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் அரை லெமனோட சாறை பிழிஞ்சிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சிக்கன் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/4 டீஸ்பூன் ரெட் ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 1/2 ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் நல்லா மேரினேட் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த சிக்கனுக்குள்ளே எல்லா மசாலாஸும் இறங்கி ஜூஸியாக சூப்பராக இருக்கும் இந்த கிரேவி. அதனால் 1 ஹவராவது மினிமம் மேரினேட் பண்ண வைங்க. இப்போது 1 ஹவருக்கு அப்புறமா ஒரு பேனில் ஆயில் ஆட் பண்ணி ஹீட் பண்ணிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நாம் கரம் மசாலா ஆட் பண்ண போகிறோம். 2 ஏலக்காய், 3 லவங்கம், 2 துண்டு பட்டை, 1 டீஸ்பூன் சீரகம், அப்புறமா பிரிஞ்சி இலை 1/2 எடுத்துருக்கேன். இதை ஆட் பண்ணி நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க 2 ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மீடியம் சைஸில் 2 ஆனியன் கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஆனியன் நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் வர அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. நமக்கு இன்னும் கொஞ்சம் லைட் கோல்டன் ப்ரௌன் வரணும். பாருங்கள், இப்போ நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம ஊற வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா லோ ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் குக் பண்ணுங்கள். அந்த எண்ணெய் அந்த வெங்காயத்து கூட குக் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவு தண்ணீர் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1/2 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு சால்ட் செக் பண்ணி பாருங்கள். கம்மியாக இருந்ததுன்னா சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கம்மியாக இருந்தது அதனால் மறுபடியும் 1/4 டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிவிட்டேன். இப்போ க்ளோஸ் பண்ணி லோ ஃப்ளேமில் 10 to 15 மினிட்ஸ் நல்லா சிக்கன் வெந்து வர அளவுக்கு குக் பண்ணிக்கோங்க. நடுவில் ஓப்பன் பண்ணி ஒரு முறை கிளறி விட்டுக்கோங்க. இப்போது பாருங்கள், நல்லா தண்ணியெல்லாம் வற்றி கிரேவி சூப்பராக ரெடியாகி வந்திருக்கு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதில் நாம் ஒரு பவுடர் ஆட் பண்ண போகிறோம். அந்த பவுடர் ஆட் பண்ணோன்னே டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒன்றும் இல்லை, 3 ஏலக்காவை தட்டி அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் குக் பண்ணுங்கள். சூப்பரான ஹைதராபாதி ரெட் சிக்கன் மசாலா ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் கேரண்டி. எனக்காக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் பரோட்டா கூட இன்றைக்கி சர்வ் பண்ணியிருக்கேன். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே பிடிச்சிருந்து. கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே லைக் பண்ணுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.